Hello friends, welcome to Vara Beauty Tips. So இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா facial hair எப்படி ரிமூவ் பண்றது. அது facial hair வரதுக்கு மெயின் ரீசன்ஸ் நிறைய இருக்கு. சோ அதை எப்படி ரிமூவ் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். Facial hair remove பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். சோ பவுல்ல வந்து மெயின் இன்கிரிடியன்ட் வந்து ஆட் பண்ண போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் ரைஸ் ஃப்ளோர். ரைஸ் ஃப்ளோர் வந்து நம்ம வீட்லயே வந்து நான் என்னோட அரிசி எடுத்து நான் வந்து அரைச்சு வச்சிருக்கேன். சோ நீங்க உங்க வீட்ல என்ன ரைஸ் ஃப்ளோர் இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்கிரிடியன்ட் வந்து பாத்தீங்கன்னா 1 pinch ஆஃப் டர்மரிக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டா ஒரு pinch மாதிரி லெவல்ல ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்கிரிடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போறோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா pinch ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம் கோகனட் ஆயில். கோகனட் ஆயில் வந்து பெஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணும் ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸோ அது நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 ட்ராப்லேருந்து 2 ட்ராப் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கன்சிஸ்டன்சி வந்து வேணால் ஜஸ்ட் வந்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்மளோட அப்பர் லிப்பில் வந்து நம்ம தடவை போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஃபேஸில் அன்வான்ட் ஹேர் இருக்கும், அவங்களாம் நீங்கள் வந்து தடவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா விட்டுட்டு அது தென் வந்து நீங்கள் அதை வந்து மசாஜ் பண்ணி நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஸோ இதை நான் எங்கே என்னோடய ஹேர் இருக்கோ அவங்க வந்து நான் உங்களுக்கு தடவி காமிக்கிறேன். ஸோ இது ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி நம்ம வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி அதை எடுத்து காமிக்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து ரப் பண்ணி நீங்கள் வந்து எடுக்குங்க. அப்போ தான் உங்களோட கையில் இருக்கிற ஹேர் வந்து நல்லா ரிமூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரப் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறது இப்படி தான் ரிமூவ் பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த முடி வந்து போகிறது வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். டைனி அதாவது சின்ன சின்ன முடியாக இருந்தால் டக்கு டக்குன்னு போயிடும். உங்களுக்கு வந்து ஃபேஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ரொம்ப டைனியான முடிஸ் தான் இருக்கும். ரொம்ப லேஸான பூனை முடி மாதிரி தான் இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு போயிடும். பட் பெரிய முடியெலாம் இதை வந்து வச்சு எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன முடியாக இருந்தால் டக்கு டக்குன்னு போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு தென் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.